ஸ்டோரி கேட்போமா? திடீர்னு நம்ம கண்ணு முன்னாடி ஒரு தங்க ரெக்க வச்சிருக்கிற பறவை வந்து நமக்கு என்னென்ன வேணும், என்னென்ன வரம் வேணும்னு கேட்டு எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுத்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு கதையை தான் இன்னைக்கு ஸ்டோரி கேட்போம்ல நாம பார்ப்போம். சீதா ஒரு 10 வயசு பொண்ணு. 10 வயசு பொண்ணுன்னா ஒரு 5th ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு. சீதாக்கு அப்பா இல்லை, அவங்க அம்மா மட்டும்தான். அவங்க அம்மா என்ன வேலை பார்க்குறாங்கன்னா ஒரு வீட்டு வேலை பார்க்குறவங்க. அந்த வீட்டோட எஜமானி இருக்காங்க இல்லையா, சீதாவோட அம்மா வீட்டு வேலை செய்கிறாங்கல்ல, அந்த வீட்டோட எஜமானி எப்போவுமே சீதாவோட அம்மா வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு அரிசி கொடுத்து அனுப்புவாங்க. அந்த அரிசியை தான் சீதாவும் சீதாவோட அம்மாவும் சமைச்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த எஜமானி அம்மா கொஞ்சம் அதிகமாக அரிசி கொடுத்து விடுறாங்க சீதாவோட அம்மா கிட்ட. சீதாவோட அம்மா என்ன பண்ணுறாங்க, அன்னைக்கு நைட்டு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கான அரிசியை மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் அந்த அரிசியை க்ளீன் பண்ணி மொட்டை மாடிக்கு எடுத்துகிட்டு போய் ஒரு துணியை விரித்து காய போடுறாங்க. காய போட்டது மட்டும் இல்லாமல் சீதா கிட்ட கூப்பிட்டு, சீதா இந்த மாதிரி நான் வேலைக்கு கிளம்புறேன், நீ என்ன பண்ணுறேன்னா எந்த பறவையும் வந்து இந்த அரிசியை கொத்தி சாப்பிடாம பார்த்துக்கோ, நம்மக்கிட்ட இருக்கிறதே கொஞ்சோண்டு அரிசி தான், அதை பறவைகள் சாப்பிட்றாம நீ கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம சீதாவும் என்ன பண்ணுறா, கையில் ஒரு குச்சியை வச்சுட்டு அந்த அரிசி பக்கத்தில் உட்காந்துருக்கா. ஒரு சின்ன பறவை வருது, அந்த அரிசி பக்கத்தில் வந்து நிற்கிது. அது எடுத்தோடனே போய் அரிசியை கொத்தலை, அது பாட்டுக்கு நின்றுட்டு இருக்கு. அந்த பறவையை பார்த்தோன்னையும் நம்ம சீதாவுக்கு என்ன ஆயிடுச்சு, அது அரிசி வேணும் அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. அது பார்த்தாலே அது பசியோடு இருக்கிற மாதிரி தெரியுது. உடனே நம்ம சீதா என்ன பண்ணுறா, என்னம்மா உனக்கு அரிசி வேணுமா அப்படின்னு அந்த குருவிக்கிட்ட பேசுகிறா. பேசினது மட்டும் இல்லாமல் கொஞ்சோண்டு அரிசி மணிகளை எடுத்து அந்த பறவைக்கிட்ட போடுறா. அந்த குருவி என்ன பண்ணுது, அந்த அரிசியை கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு பறந்து போயிடுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு காக்கா வருது. அந்த காக்கா வந்து அதே மாதிரி பக்கத்தில் இருந்து கான்னு கத்துது. அது கான்னு கத்துறது நம்ம சீதாக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா, எனக்கு கொஞ்சோண்டு அரிசி கொடு அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கான். உடனே சீதா என்ன பண்ணுறா, என்னம்மா உனக்கு கொஞ்சோண்டு அரிசி வேணுமா, சரி சரி சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்கிறா. அவள் சொன்னதை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி அந்த காக்கா என்ன பண்ணுது, அந்த அரிசியை கொஞ்சோண்டு கொத்தி சாப்பிட்டுட்டு பறந்து போயிடுது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுது. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா இவளுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்த பார்க்குறா. என்னன்னா, ஒரு பெரிய பறவை வந்து நிற்கிது. அந்த பறவையோட இறகுகள் எப்படி இருக்குன்னா தங்க நிறத்தில் இருக்குது, ஜொலிக்குது. அந்த பெரிய பறவை பேசுது. என்ன பேசுதுன்னா, எனக்கு கொஞ்சோண்டு அரிசி தரியா அப்படின்னு நம்ம சீதா கிட்ட கேட்குது. நம்ம சீதா தான் ரொம்ப நல்ல பொண்ணாச்சே, அவள் என்ன சொல்கிறான், சரி சரி நான் உனக்கு அரிசி தரேன், ஆனால் கொஞ்சம் தான் சாப்பிடணும் சரியா அப்படின்னு சொல்கிறான். அந்த பறவை, அந்த தங்க ரெக்க வச்சிருக்கிற பறவை என்ன சொல்லுது, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாயில் அங்கே இருந்த எல்லா அரிசியும் முழுங்கிருது. நம்ம சீதாக்கு உடனே கவலையாயிருது. அச்சுச்சோ, அம்மா கேட்டால் என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தத்தோட, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு அந்த பறவையை பார்த்து கேட்குறான். அந்த தங்க ரெக்க பறவை என்ன சொல்லுதுன்னா, எனக்கு ரொம்ப பசியாக இருந்துச்சா அதனால தான் நான் சாப்பிட்டுட்டேன், சாரி, ஆனால் அதுக்கு பதிலாக நான் உனக்கு ஒன்று தரேன், நீ என் கூட எங்கள் வீட்டுக்கு வந்தீன்னா நான் இந்த அரிசி சாப்பிட்டதுக்கு பதிலாக உனக்கு ஒன்று தந்துடுவேன், அப்போ நீ அதை எடுத்துகிட்டு போய் உங்கள் அம்மா கிட்ட கொடுத்தீன்னா உங்கள் அம்மா உன் மேலே கோவப்பட மாட்டாங்க அப்படின்னு அந்த பறவை பேசுது. நம்ம சீதா என்ன யோசிக்கிறான்னா, அம்மா வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாக வருவாங்க, அவங்க வந்து நைட்டு இந்த அரிசியை தான் நமக்கு சமைச்சு தரேன்னு சொல்லியிருந்தாங்க, இப்போ இந்த அரிசி இல்லைன்னா அம்மாவுக்கும் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இருக்காது, நம்ம வந்து வேறு வழியில் இந்த பறவை கூட போவோம், பறவை ஏதாவது கொடுத்துச்சுன்னா அதை கொண்டு வந்து அம்மா கிட்ட கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். சரி நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி பறவைக்கிட்ட சொல்கிறான். இப்போ 2 பேரும் எங்கே போகிறாங்கன்னு பார்த்தோம்னா, ஊருக்கு வெளியில் இருக்கிற ஒரு ஆலமரத்துக்கு போகிறாங்க. ஆலமரத்தை கிட்ட போனதுக்கப்புறம் தான் தெரியுது, அந்த ஆலமரத்துக்கு உச்சியில் ஒரு வீடு இருக்கிறது.
அந்த வீடு எப்படி இருக்குன்னா வீடே தங்கத்தாலான சின்ன வீடு. சீதா யோசிக்கிறா, அடடா நம்ம இத்தனை வாட்டி இந்த பக்கம் போயிருக்கோம், ஒரு வாட்டி கூட இந்த மரத்தில் இந்த தங்க வீட்டை பார்த்ததே இல்லையே, இதை கவனிக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா. இந்த தங்கரக்கை என்ன பண்ணுதுன்னா, தங்கரக்க பறவை என்ன பண்ணுதுன்னா ஒரே பாய்ச்சல்ல பறந்து போய் அந்த வீட்டில் போய் உட்காந்துட்டு கேட்குது. என்ன கேட்குது நம்ம சீதா கிட்ட, இப்போ நீ மேலே வரணும் இல்லையா, அதனால உனக்கு எந்த மாதிரி ஏணி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குது. நம்ம சீதா என்ன சொல்கிறான்னா, எனக்கு மூங்கில் ஏணியில் ஏறி தான் பழக்கம், அதனால நீ மூங்கில் ஏணி போடு, நான் ஏறி வர்றேன் அப்படின்னு சொல்கிறான். அதே மாதிரி ஒரு மூங்கில் ஏணி வருது. அந்த மூங்கில் ஏணி வழியாக இவ ஏறி மேலே போகிறான். மேலே போய் அந்த தங்க வீட்டை பார்த்தா அந்த வீட்டில் இருக்கிற எல்லா பொருள்களும் தங்கத்தால் ஆனதாக இருக்குது. எப்படின்னா அங்கே இருக்கிற சேர் தங்கத்தில் இருக்குது, டேபிள் தங்கத்தில் இருக்குது, பிளேட் தங்கத்தில் இருக்குது, இருக்கிற ஒவ்வொரு பொருளும் தங்கத்தால் ஆனதாக இருக்குது. சீதா ஒரு தங்கத்தாலான ஒரு சேரில், கோல்டன் சேரில் உட்கார்றா. உட்காந்ததுக்கப்புறம் இந்த பறவை பேசுது. என்ன சொல்லுதுன்னா, நீ ரொம்ப பசியாக இருப்ப, நான் உனக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், இப்போ உனக்கு எந்த மாதிரி பிளேட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குது. நம்ம சீதா என்ன சொல்கிறான், எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வாழை இலை தான் கொடுப்பாங்க, அது நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி கொடுப்பாங்க, அதனால் எனக்கு வாழை இலையே போதும் அப்படின்னு சொல்கிறான். அதே மாதிரி ஒரு வாழை இலை வருது. அந்த வாழை இலை ஃபுல்லாக எப்படி இருக்குன்னா ரொம்ப சுவையான உணவுகளாக அந்த இலை ஃபுல்லாக இருக்குது. இவ வயிறு நிறைய சாப்பிட்றான். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த பறவை, தங்கரக்க வச்ச பறவை என்ன காமிக்குதுன்னா 3 பெட்டிகளை காமிக்குது. ஒரு பெட்டி பெரிய பெட்டி, அடுத்தது கொஞ்சம் அதை விட சிறுசாக இருக்கிற பெட்டி, அடுத்தது பார்த்தோம்னா ஒரு குட்டி பெட்டி, சின்ன பெட்டி. 3 பெட்டிகளை காமிக்குது. இப்போ சொல்லுது, நம்ம அந்த தங்கரக்க பறவை சொல்லுது, சீதா உனக்கு இந்த 3 பெட்டிகளில் நீ எந்த பெட்டியை வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம், அது நீ எனக்கு கொடுத்த அந்த நெல்மணிகளுக்கு, அரிசி மணிகளுக்கு இணையாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பறவை சொல்லுது. சீதா உடனே யோசிக்கிறான், நாம் அந்த பறவை அந்த தங்கரக்க பறவை கொஞ்சோண்டு அரிசி தானே சாப்பிட்டுச்சு, நாமளே கொஞ்சோண்டு அரிசி தான் வச்சுருந்தோம், அந்த கொஞ்சோண்டு அரிசியை தானே சாப்பிட்டுச்சு, அதுவும் இல்லாமல் இப்போ நாம் நம்ம வீட்டுக்கு திரும்பி நடந்து போகணும், ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்குது, நம்ம பெரிய பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போனால் ரொம்ப சுமையாக இருக்கும், அதனால் வேண்டாம், நம்ம சின்ன பெட்டியை எடுத்துப்போம், அதுதான் ஈஸியாக இருக்கும் கொண்டுட்டு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த 3 பெட்டிகள்லேயே சின்னதாக குட்டியாக இருக்கிற அந்த சின்ன பெட்டியை எடுத்துக்கிட்டு அதே மாதிரி மூங்கில் ஏணி வழியாக கீழே இறங்கி கரெக்டாக வீட்டுக்கு கிளம்பி போயிடுறான். வீட்டுக்கு போகும்போது பார்த்தா அவங்க அம்மா வீட்டு வாசல்லையே ரொம்ப நேரம் காத்துட்ருக்காங்க. என்னடா விளையாட போன பொண்ணை காணோமேன்னு. அப்போது சீதா அவங்க அம்மா கிட்ட போய் சேர்ந்துட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும், அன்றைக்கி நடந்த எல்லா விஷயத்தையும் விரிவாக சொல்கிறான். சரி வா நம்ம 2 பேரும் அந்த பெட்டியில் என்ன இருக்குன்னு திறந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக அந்த பெட்டியை திறந்தா அதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வைரக்கற்கள். செம்மல. அதுக்கப்புறம் இனிமேல் சீதாவோட அம்மா வேலைக்கு போகணுங்கிற அவசியமே இல்லையே, அவங்கக்கிட்ட அவங்களே இப்போ பெரிய பணக்காரங்களாயிட்டாங்கல்ல. அதே மாதிரி அந்த பணத்தை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க, சின்னதாக ஒரு கடையை ஆரம்பித்து அந்த கடையோட வருமானத்தையும் இந்த வைரக்கற்களையும் வச்சு அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக போயிட்டு இருக்கு. அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் கிரிஜான்னு சொல்லிட்டு ஒருத்தி இருக்கா. அவள் எப்போவுமே சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாள் சீதா கிட்டேயும் சீதாவோட அம்மா கிட்டேயும், அது செய்கிறீங்க இது செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவளால் இந்த விஷயத்தை எடுத்துக்கவே முடியல. செம்ம டென்ஷன் ஆகுது. எப்படி அப்படி ஒன்றுமே இல்லாதவங்களாக இருந்தாங்க, இவ்வளோ பணக்காரங்களாயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு நைட்டும் பகலும் அதே யோசனையாகவே இருக்கா. அந்த ஆர்வம் அவனால் தாங்கிக்கவே முடியல. ஒரு நாள் சீதாவோட அம்மா கிட்ட எப்படி நீங்கள் இவ்வளோ திடீர்னு பணக்காரங்களா, நீங்கள் எப்படி இந்த மாதிரியான விஷயம்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சீதாவோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நடந்த எல்லா விஷயத்தையும் கிரிஜா கிட்ட சொல்கிறாங்க. சொன்னோடனே கிரிஜா என்ன யோசிக்கிறான்னா, சே சூப்பரில், நாம் இனிமேல் பெரிய பணக்காரங்களாகிறதுக்கான வழி தெரிஞ்சு போச்சு, அதனால் இனிமேல் நாமளும் பணக்காரங்களாயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக வீட்டுக்கு போய் அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணுறேன்னா, ஒரு பானை நிறைய அரிசி எடுத்துகிட்டு போய் அதே மாதிரி மொட்டை மாடிக்கு போய் ஒரு துணியை விரித்து அதில் அந்த அரிசி எல்லாத்தையும் பரப்பி காயப்படுற மாதிரி ஒரு குச்சியும் கையில் வச்சுட்டு உட்காந்துடுறான்.
அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு குருவி வருது, அதை வந்து துரத்தி விட்டுறான். போ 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 அப்படி சு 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 அப்படி சொல்லி துரத்தி விட்டுறான். அடுத்து ஒரு காக்கா வருது, காக்கான்னு கத்திக்கிட்டே இருக்கு, அதையும் சு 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 அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுறான். மூணாவதா நம்ம அந்த தங்க ரெக்க பறவை வருது. அந்த தங்க ரெக்க பறவை அதே மாதிரி பேசுது, எனக்கு கொஞ்சம் அரிசி தரியா அப்படின்னு கேட்குது. நம்ம கிரிஜா என்ன சொல்கிறான்னா, இந்த பானை முழுக்க, இந்த பரப்பி இருக்கிற அரிசி முழுக்க உனக்கு தான், எடுத்து சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஞாபகம் வச்சுக்கோ, நீ சாப்பிட்றதுக்கு எனக்கு ஏதாவது திருப்பி தரணும் அப்படின்னு சொல்கிறான். அந்த பறவை சொல்லுது, இவ்வளோ அரிசியை நான் எங்கே போய் சாப்பிட போகிறேன், எனக்கு கொஞ்சோண்டு அரிசி இருந்தால் போதும், நான் அதை மட்டும் சாப்பிட்டுக்கிறேன், அதுக்கு பதிலாக நீ என் கூட வா, நீ என் கூட எங்கள் வீட்டுக்கு வா, நான் சாப்பிட்ட அரிசிக்கு பதிலாக உனக்கு ஏதாவது ஒன்று தரேன் அப்படின்னு சொல்லி அந்த தங்கப்பறவை சொல்லுது. சரின்னு சொல்கிறா. அதே மாதிரி தங்கப்பறவை தனக்கு தேவையான அளவு அரிசியை வந்து அது சாப்பிட்டுக்குது. சாப்பிட்டதுக்கப்புறம் 2 பேரும் கிளம்பி எங்கே போகிறாங்கன்னா, தங்க ரெக்க பறவை இருக்கிற வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீடு எங்கே இருக்குது? ஊருக்கு வெளியில் இருக்கிற ஆலமரத்துக்கு மேலே இருக்குது. அந்த ஆலமரத்துக்கிட்ட வந்ததுக்கப்புறம் கிரிஜா மேலே பார்த்தா அந்த தங்க வீடு தெரியுது. தங்க வீடை பார்த்தோன்னே கிரிஜாவுக்கு ஆச்சரியமும் தாங்கலை, பேராசையும் தாங்கலை. அடடா, இவ்வளோ பெரிய தங்க வீடு, இதை போய் இந்த பறவை வச்சுருக்குதே, இதை வச்சு இந்த பறவை என்ன பண்ண போகுது அப்படின்னுலாம் யோசிக்கிறான். பறவை எதையுமே யோசிக்காமல் ஒரே பாய்ச்சலில் போய் வீட்டில் போய் உட்காந்துட்டு நம்ம கிரிஜா கிட்ட கேட்குது, இப்போ நீ எங்கள் வீட்டுக்கு வரணும், உனக்கு எந்த மாதிரி ஏணி வேணும் அப்படின்னு கேட்குது. உடனே நம்ம கிரிஜா என்ன சொல்கிறான்னா, இது என்ன கேள்வி, நான் வந்து தங்க வீட்டுக்கு வர்றதுனா தங்க ஏணி தானே வேணும் அப்படின்னு சொல்கிறான். உடனே ஒரு தங்க ஏணி வருது. அந்த தங்க ஏணி வழியாக ஏறி மேலே வீட்டுக்குள்ளே வரா. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா அதே மாதிரி எல்லா பொருள்களும் தங்கத்தால் இருக்குது. இவளுக்கு ரொம்ப ஆசாசியாக இருக்குது. அடடா, அது இவ்வளோ, அது ஃபுல்லாக தங்கமாக இருக்கே, இது ஃபுல்லாக தங்கமாக இருக்கேன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து அது நமக்கு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னுலாம் யோசிக்கிறான். பார்த்தா ஒரு தங்க சேர் இருக்குது. அந்த தங்க சேரில் கிரிஜா உட்கார்றான். இப்போ பறவை திரும்ப பேசுது, நீ வந்து களைப்பாக இருப்ப, உனக்கு வந்து பசியாக இருக்கும்ல, அதனால் உனக்கு நான் சாப்பாடு தரேன், உனக்கு வந்து எந்த மாதிரி பிளேட் வேணும் அப்படின்னு கேட்குது அந்த பறவை. உடனே கிரிஜா சொல்கிறா, இது என்ன கேள்வி, தங்க வீட்டிலேருந்து நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னா தங்கத்தட்டு தானே வேணும் அப்படின்னு சொல்லி கிரிஜா சொல்கிறா. அதே மாதிரி அந்த பறவை தங்கத்தட்டை கொண்டு வருது. அந்த தங்கத்தட்டு நிறைய நல்ல சாப்பாடு, சுவையான சாப்பாடை வந்து இந்த பறவை கொடுக்குது. அதை வயிறு நிறைய சாப்பிட்றான். சாப்பிட்டதுக்கப்புறம் அதே மாதிரி 3 பெட்டிகளை அந்த பறவை காமிக்குது. கிரிஜா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் 3 பெட்டிகளை அந்த தங்க ரெக்க பறவை காமிக்குது. ஒரு பெட்டி பெருசாக இருக்குது, ஒரு பெட்டி மீடியம் சைஸில் இருக்குது, இன்னொரு பெட்டி குட்டியாக இருக்குது. இப்போ கிரிஜா கிட்ட, நீ வந்து எந்த பெட்டியை வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம், அது வந்து நான் உங்ககிட்ட சாப்பிட்ட அரிசிக்கு விலையாக நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த தங்க ரெக்க பறவை சொல்லுது. கிரிஜா வந்து என்ன பண்ணுறான்னா, அது இருக்கிறதுலையே பெரிய பெட்டியை எடுத்துட்டு, பெரிய பெட்டியை மட்டும் இல்லை, அவள் சாப்பிட்டா இல்லையா அந்த தங்க பிளேட்டு, அதையும் தூக்கி பைக்குள்ளே போட்டுட்டு போதும் அப்படி சொல்லிட்டு இறங்கும் போது அதே மாதிரி தங்க ஏணி வழியாக இறங்குறான். இப்போ இறங்கினதுக்கப்புறம் அந்த தங்க ஏணியையும் தோள் மேலே மாட்டிக்கிட்டு கிளம்புறான். போய் வீட்டுக்கு போய் சேர்ந்துறா. வீட்டுக்கு போனோடனே அவளுக்கு பயங்கர அப்படியே சந்தோஷத்தில் வேகமாக நடந்து போகிறாள். வீட்டுக்கு போனோடனே பார்த்தா அந்த தங்க ஏணி திடீர்னு ஒரு மூங்கில் ஏணியாக மாறி போயிடுச்சு. அவள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே அந்த தங்க ஏணி என்னவா மாறிடுச்சுன்னா மூங்கில் ஏணியாக மாறி போயிடுச்சு. இவளுக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. வேகமாக அந்த பைக்குள்ளே இருக்கிற தங்கத்தட்டை தேடி பார்த்தா அந்த தங்கத்தட்டு என்னவா மாறி இருக்குன்னா ஒரு வாழை இலையாக மாறி போச்சு. அடடா, என்னடா இது இப்படி ஆயிடுச்சு, அந்த பறவை நம்மளை ரொம்ப ஏமாத்திருச்சோ, சரி இந்த பெரிய பெட்டி இருக்குல்ல, இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய பெட்டியை திறந்து பார்த்தா அதில் ஒரு கருநாகம் இவளை கொத்துறதுக்கு ரெடியாக வெளியில் வருது. இவள் திறந்தோனையும் அப்படியே இவளை பார்த்து படம் எடுத்து வெளியில் வருது. அலறி அடித்து அந்த பெட்டியை கீழே போட்டுட்டு, பெட்டி அந்த இங்கே இருந்த பொருள் எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு குடுன்னு வெளியில் வந்து அப்படியே ஓடி போயிடுறா. எங்கே ஓடி போயிடுறான்னா அவங்க வீட்டிலேருந்து ரொம்ப தூரத்துக்கு ஓடி போயிடுறான். ரொம்ப நேரம் கழித்து அந்த இடத்துல இருந்து தைரியத்தை வர வச்சுட்டு, சரி நம்ம திரும்பவும் வீட்டுக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் கழித்து வீட்டுக்கு தைரியத்தெல்லாம் வர வச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த வீட்டில்
அந்த ஏணியும் காணா போயிடுச்சு, வாழை இலையும் இல்லை, அதுக்கப்புறம் அந்த பெட்டியும் மறைஞ்சு போயிடுச்சு. அவளா ரொம்ப வருத்தப்பட்டு அவளை யோசிச்சுக்கிறா. அவளுக்கே தெரிஞ்சு போச்சு, நம்ம ரொம்ப பேராசைப்பட்டுட்டோம் போல இருக்கு, அதனால தான் கடைசியில் நமக்கு எதுவுமே கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து நொந்துக்கிறா. அதுக்கப்புறம் அந்த பறவை இருக்கு இல்லையா, அந்த தங்கரக்க பறவை வந்து அந்த கிராமத்தில் அந்த ஆலமரத்தை விட்டுட்டு போயிடுச்சு. அது வந்து அதுக்கப்புறம் அந்த பறவையை பற்றின செய்தி யாருக்குமே தெரியல. இதோட இந்த கதை முடியுது. வேறொரு கதையில் பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.